நான் இன்றைக்கி பண்ண போகிறது டேஸ்டான சிக்கன் பிரியாணி. இதுக்கு 3/4 கிலோ சிக்கன் நல்லா கழுகி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சம் சில்லி பவுட்ரு, கொஞ்சம் குருமிளகு பொடி, கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி தான் நான் சிக்கன் பிரியாணி இன்றைக்கி வைக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும், மசாலாலாம் நல்லா பிடிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ஃப்ரை பண்ணி சிக்கன் பிரியாணி வைக்கிறது சிக்கன் உடையாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றியாச்சு. பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கிராம்பும் சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. 3 பெரிய உள்ளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க உள்ளியை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிறது வரை நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கும் போது நான் 4 பச்சை மிளகு கீறி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிறது வரை வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பச்சை வாசம் போகிறது வரை நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் 3 தக்காளி நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். பேஸ்ட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிறது வரை நல்லா வதக்கிக்கணும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. அது கூட புதினா இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. அது கூட 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ரை பண்ண சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் லெமன் சாறு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கூடுதல் நெய் வேணும்னா நீங்கள் கூடுதல் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பிரியாணிக்குள்ள மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் மசாலா இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். பாக்கி மசாலா சிக்கன் மசாலா வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இந்த ரைஸ் வந்து பொன்னி அரிசி 1 கிலோ நான் அரை மணி நேரம் ஊற போட்டு நல்லா கொதிக்க வச்சு 3/4 பாகமாக வடித்து உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ரைஸும் கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா மசாலா பிடிக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பாருங்கள், அழகான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்படி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லேயராக இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடணும். அப்போ தான் நல்லா மசாலா பிடிக்கும் பாருங்கள். இப்போ கொஞ்சம் மசாலா நான் போட்டுக்கிறேன். இப்படி எல்லா ரைஸும் நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்குவாங்க. வீட்டில் ஈஸியாக செய்யலாம். சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம ஒரு சல்லாஸ் செஞ்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கேரட் நான் துருவி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு பெரிய உள்ளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டி தயிர், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சல்லாஸ் ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு இலை வச்சுருக்கேன். இலையில் சிக்கன் பிரியாணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சல்லாஸு, ஊறுகாய், பப்படம், முட்டை எல்லாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.